ஹாய் ஆல், இன்னைக்கு வீடியோவில் ஒரு டேஸ்டியான மட்டன் பிரியாணி, அதுவும் மதுரை ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் நாங்கள் இன்றைக்கி ஒரு 1/2 kg எடுத்திருக்கோம். இந்த 1/2 kg ஒரு 4 பேத்துக்கு கரெக்டாக இருக்கும். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, அதில் போடுற ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டே மட்டன் பிரியாணிக்கு தேவையானது என்னென்னங்கிறத நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, தக்காளி, கொத்தமல்லி, அப்புறம் மட்டனை வேக வச்சு எடுத்த தண்ணி, அப்புறம் மட்டன், இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிரியாணிக்கு தேவையான பேசிக்கான மசாலா ஐட்டம்ஸ் சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, அப்புறம் பிரியாணி இலை, இதையும் எடுத்து வச்சுக்குவோம். நம்ம மட்டன் பிரியாணியை 1 pot ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதாவது ஒரே குக்கரில் வச்சு எல்லாத்தையும் நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், அது கூட ஈக்குவலாக கீ. ஸோ எண்ணெய் எவ்வளோ 2 ஸ்பூன் எடுத்துருக்கீங்கன்னா கீயும் அது கூட 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். கீ நம்ம ஆட் பண்ணுறது ஒரு ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும், பிரியாணியோட ஃப்ளேவருக்கு. எண்ணெயும் கீயும் சேர்ந்து நல்லா காஞ்சதும் ஒரு நல்ல ஸ்மெல் வரும், ஒரு நல்ல அரோமா வரும். ஸோ அப்படி வந்ததும் நீங்கள் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பேசிக்கான மசாலா ஐட்டம்ஸ், பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் நம்ம எடுத்து வச்சுருந்தோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கணும். நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் இந்த இதுக்குள்ளே போட்டுடணும். இது போட்டுட்டு கொஞ்சம் நேரம் பொரிய விடணும். இது நல்லா பொரிஞ்சதுமே கிராம்பெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க. இது பொரிஞ்சதும் நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது வெங்காயம், அதுவும் பெரிய வெங்காயம். நல்லா கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி வச்ச ஒரு மூணு வெங்காயம் நம்ம எடுத்துருக்கோம். நல்லா அதை ஸ்லைஸ் பண்ணி வச்சு அதை இந்த மசாலா ஐட்டம்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியமே இல்லை, கொஞ்சம் கிளாஸி ஆனாலே போதும். ஸோ இது ப்ரௌன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா இது பொன்னிறமாக ஆகாது, அதாவது ப்ரௌனிஷாக ஆகாது. கொஞ்சம் கிளாஸி ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி இதில் பேஸ்ட்டை ஆட் பண்ணலாம், இல்லை இஞ்சி தனியாகவும் பூண்டு தனியாகவும் அரைச்சி இதில் பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி இஞ்சி தனியாகவும் பூண்டு தனியாகவும் அரைச்சி தான் இதில் பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கோம். எப்படி ஆட் பண்ணாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை, டேஸ்ட்டு நல்லா தான் வரும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு 2 தக்காளி, சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 4 தக்காளி அப்படின்னு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தக்காளி நல்லா, இந்த பூண்டு, வெங்காயம், இந்த பேஸ்ட் கூட நல்லாவே இந்த தக்காளி மர்ஜ் ஆகணும், அதாவது ஒரு சாஃப்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். பிரியாணி நல்லா வர்றதுக்கு முக்கியமான ட்ரிக்கே இந்த பேசிக்கான வெங்காயம், தக்காளி நல்லாவே வதங்கியிருக்கணும். அதாவது அதோட தேவையான அளவான கன்சிஸ்டன்சிக்கு இது நல்லா வதங்கியிருந்தால் பிரியாணி சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது ஒரு 3 பச்சை மிளகா. அதை நல்லா ஸ்லிட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிங்கனாலே போதும், சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொறுமையாக மெதுவாக வதங்கினாலே பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஃபைனலாக இந்த ஸ்டேஜ் தான் முக்கியமான ஸ்டேஜ். எல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஒரு திக்கான கிரேவிக்கு பதத்துக்கு அது வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினாவும் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போவே சேர்க்குறது ஏன்னு யோசிச்சிங்கன்னா இதுவும் ஒரு நல்ல ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம கொஞ்சம் கரம் மசாலா, அதாவது ஒரு 1.5 ஸ்பூன் கரம் மசாலாவும், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா தான் இதுக்கு முக்கியமான பொடியே. பிரியாணி மசாலா நம்ம வீட்லேயும் செய்யலாம், இல்லாட்டி ரெடிமேடாக கடையிலையும் நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிற முக்கியமான இன்க்ரீடியண்ட் தயிர், நல்ல கெட்டியான தயிர். இது ஒரு கிரேவிக்கு வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். கிரேவின்னு சொல்கிறது இந்த பேசிக்கான மசாலா, அதாவது பிரியாணிக்கு தேவையான கிரேவி இதுதான். எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு, எல்லா காரம் எல்லாம் பார்த்துதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் இதில் நீங்கள் மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மட்டனை ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் ஆல்ரெடி நம்ம உப்பு, மஞ்சப்பொடி போட்டு ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம். மட்டனை சேர்த்து நல்லா கிரேவியோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இந்த பேசிக் கிரேவியோட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட தண்ணி எவ்வளோ வேணுமோ அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
நம்ம மட்டனை வேக வச்சு எடுத்த தண்ணியும் நம்ம வீட்டில் இருக்க தண்ணியும் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கடைசியாக ஒரு கிண்டிக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான, அதாவது அரிசிக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு ஃபுல்லாக கிண்டிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சிருந்த மல்லித்தலையை எடுத்து மேலே தூவிட்டு குக்கரை மூடிட வேண்டியதான். முக்கியமாக ஃபைனலாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடுறது நல்லது. குக்கரில் ஒரு விசில் விட்டு இறங்கினதும் கீ ஊற்றி அப்படியே பிரியாணியை இறக்கிற வேண்டியதான். இதை வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. குக்கர்லேயே வச்சா கெட்டியாயிரும். வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா பிரியாணி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். இதை நீங்கள் கரண்டி போட்டு கிண்டிங்கன்னா உடஞ்சிரும். ஸோ நீங்கள் இப்படி குலுக்குனீங்கன்னா அந்த அரிசி அப்படியே உதிரியாக பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் யம்மியாக இருக்கும். பிரியாணி கூட நீங்கள் ரைத்தா வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு தயிர் போட்டு தயிர் பச்சடியும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கும் ரைத்தாக்கும் உள்ள காம்பினேஷன். இது கூட நாங்கள் அவிச்ச முட்டையும் சிக்கன் கிரேவியும் வச்சுக்கிட்டோம். இதுவுமே நல்லா இருந்தது காம்பினேஷன். அவ்வளோதான், வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு போங்க. வேறு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே, பாய் ஆல்.